வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் பப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் தயிர், அப்புறம் 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீர் க்யூப்ஸை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம பஃப் செய்யறதுக்கு தேவையான அளவு மைதா மாவு எடுத்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் சர்க்கரை, அப்புறம் 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்புறம் நம்ம பஃப்புக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க பன்னீரை இதில் சேர்த்து ஃபஸ்ட்டு பன்னீர் டிக்கா பண்ணிக்கலாம். அதை எடுத்து வச்சுட்டு திருப்பி அதே கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு அப்புறம் நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய் தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு திருப்பி 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் டிக்காவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபைனலி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி அதில் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கதை இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் அதில் வச்சுட்டு சோமாஸ்க்கு மடிக்கிற மாதிரி இந்த ஷேப்பில் எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த ஓரெல்லாம் இப்படி மடித்து விட்டுட்டா நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி நான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பஃபெல்லாம் அதில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் 2 சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். சுவையான பன்னீர் பப் ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.